ஸோ உங்களை மையப்படுத்தி வரக்கூடிய கதைகளில் நீங்கள் சூஸ் பண்ணுற பிக் வந்து எப்படி ஒர்க் ஆகுது? எனக்கு உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு நல்லா தாங்க இருக்கு. ஒரு பேக்கேஜ் தான். ஒரு கமர்ஷியலாகவும் இருக்கும், உங்களுக்கு காமெடியும் இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று இல்லைன்னா ரொமான்ஸ் தான். ரொமான்ஸ் இல்லை, 24 மணி நேரத்தில் அதுக்கு மட்டும் டைம் இல்லை. கார்லிக் பிரெட் ஒன்று சமைச்சு எடுத்துட்டு நல்ல பட்டர்லாம் போட்டு நான் அதை வந்து ஒரு தடவை கேட்டேன் மேம், இன்னொரு தடவை பண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். என்ன கெட்ட வார்த்தை பேசுறான் அப்படின்னு இருக்கும். நீங்க திருப்பி பேசி விடுங்க. அது ஸோ தமிழில் ஒன்றாச்சு, தெலுங்குல ஒன்றாச்சு, மலையாளத்தில் ஒன்றாச்சு, ஹிந்தியில் வெப்சீரிஸ் ஒன்று. அதை தவிர இன்னொரு படமும் பண்ணேன். மிஸ்கின் சார் இப்போ வந்து ஆக்சுவலியாக ஒரு சூப்பரான டேரக்டர் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நடிகராக கலக்கிட்டு இருக்காரு நிறைய படங்கள்ல. டிராகன் அவர் கூட பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். அது இல்லாம சொல்லுங்க, அதுக்கப்புறம் எல்லாம் வரப்படத்தை பத்தி கேட்டுருக்கீங்க. ஒவ்வொரு டைரக்டரா மைண்ட்ல வராங்க, இவர் வந்து என்ன சொல்லுவாரு, இப்ப ஏன் சொன்னீங்க அந்த இன்டர்வியூ கேட்பாரு. கீர்த்தினா சாவித்ரி அம்மா அப்படிங்கிறது ஞாபகம் வருது. அது மட்டும் போதாதா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. 11th 12th படிக்கிற டைமில் தான் என் ஸ்கூலில் வந்து கிரிக்கெட் வந்து விமெனுக்குன்னு லான்ச் பண்ணோம், ப்ளே பண்ணோம், நாங்கள் ஜெயித்தோம். நீங்கள் விளையாண்டிங்களா? டீமில் இருக்கீங்களா? ஓப்பனிங் பேட்டர். உங்கள் அபிமான தங்கமயிலில் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 6000 ரூபாய் வரை தள்ளுபடி பெற்றிடுங்கள். பூம்புகார்ல ஆரம்பிச்சு இடுக்கியில் இருக்கக்கூடிய மங்களாதேவி கண்ணகி கோயில் வரைக்கும் கண்ணகி போன அந்த வழித்தடத்திலேயே ஒரு பயணம் போனா எப்படி இருக்கும்? அந்த பயணம் தான் மிளிர்கல் நாவல். சமகால அரசியல சிலப்பதிகார பின்னணியில பேசக்கூடிய இந்த நாவல் ஆடியோ ஃபார்மட்ல விகடன் பிளேல அவைலபிளா இருக்கு. இப்பவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேல் அவர்கள் எழுதிய மிளிர்கல் நாவலை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் கமெண்ட் செக்ஷன்ல இருக்கு. வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், ரொம்ப ஹாப்பி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரகு தாத்தா சமயத்தில் 1.25 வருஷம் இருக்கும். 1.25 இயர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப பர்சனலாகவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செஷனாக இருந்துச்சு உங்களோட அப்படின்றது வந்து அதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ரகு தாத்தாவை தொடர்ந்து இந்த முறையும் 6லேயே ஆரம்பிக்கிற படம் ரிவால்வர் ரீட்டா. ஸோ டைட்டிலே எல்லாருமே அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே சொன்னதான். இந்த ரிவால்வர் ரீட்டான்றது வந்து ஒரு விண்டேஜ் டைட்டில். ஸோ எல்லாருக்குமே உங்கள்கிட்டையும் சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த படத்தோட பார்த்துருக்கேன். ஸோ படத்தோட கதை டைரக்டர் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி மேம் இந்த படத்தோட டைட்டில் இதுதான் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லும்போது சொல்லலையா? கதை சொல்லும்போது அதுக்கு அப்புறமா தான் டைட்டிலே வச்சிருக்காங்க. ஓகே சரி, டைட்டில் உங்களுக்கு தெரிஞ்சதோடனே உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட் ஆச்சு? டைட்டில் தெரிஞ்சோடனே ரொம்ப எக்ஸைட் ஆச்சு. என்ன ஒரே ஒரு இதுன்னா பெரிய விண்டேஜ் ஃபிலிம்ல அது அந்த டைமில் அண்ட் ஆக்ஷனுக்குன்னு இருக்கிறது இல்லை. ஸோ ரொம்ப ஆக்ஷனாக இருக்குன்னு நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் ஒன்று இருந்துச்சு, ஜெனுவினாக சொல்கிறோன்னா. பட் ஐ திங்க் போஸ்டர்ஸில் ட்ரெய்லரில் எல்லாம் பார்த்து நேரம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ராப்பர் ஒரு காமெடி, டார்க் காமெடி ஃபிலிம் தான். ஒரு சீக்வன்ஸோடு சேர்ந்து வர ஆக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். யாரோ கேட்டாங்களே எல்லாருமே கன்னை வச்சு சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்களே. அப்புறம் தானே போஸ்டர் பார்க்கும்போது ஆமாம் எல்லாரும் கன்னை வச்சு சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு இருந்துச்சு. பட் ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு காமெடி அந்த ஜோன் தான். சூப்பர். ஓகே. ஏன்னா பொதுவாக உங்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட்ஸ் வரும்போது சரி, ஒரு ஹீரோ ஹீரோயினோட ஒரு கமர்ஷியல் படம் வந்தாலும் சரி, இப்போ உங்களை மையப்படுத்தின வரக்கூடிய கதைகள் வந்து அதையும் நீங்கள் வந்து சூப்பராக பேலன்ஸ் பண்ணுறீங்க. இப்போ மகாநடி மாதிரியான ஒரு பயோபிக்காக இருந்தாலும் சரி, சாணிக்கா இந்த மாதிரியான இன்டென்ஸ் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, இப்போது ரிவால்வர் ரீட்டா மாதிரியான ஒரு காமெடி ஃபிலிம், ரகு தாத்தா மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்றது. ஸோ உங்களை மையப்படுத்தி வரக்கூடிய கதைகளில் நீங்கள் சூஸ் பண்ணுற பிக் வந்து எப்படி ஒர்க் ஆகுது? எனக்கு உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு நல்லா தான் இருக்கு. எனக்கும் நல்லா தான் இருக்கு. இல்லை பேசிக்கலி ஐ எம் வெரி ஹாப்பி. இந்த மாதிரி நான் இதுதான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஒரே விதமாக ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ ஒரு இந்த மாதிரி ஃபீமேல் ட்ரிவன் படங்களாக இருந்தால் அதே மாதிரி, இல்லை கமர்ஷியல் மட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு பயோபிக் மாதிரி மட்டும், அந்த மாதிரி எப்போவுமே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் வந்து தொட்டுறணும், நம்ம எல்லாத்தையும் ஒன்று பண்ணிடணுங்கிற அந்த ஒரு ஆசை எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அண்ட் அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கும் போது அது நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அண்ட் இதுதான் நான் இன்னும் கேரி ஃபார்வர்ட் பண்ணுவேன். மேபி இதை விட பண்ணுறதை விட இன்னும் பெட்டராக பண்ண முடிஞ்சால் நிறைய விஷயங்கள் பெட்டராக பண்ணுவேன்.
ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பி ஸ்பேஸில் தான் நான் இருக்கேன். சூப்பர். ஸோ என்ன ஜானர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் பெரும்பாலான ஜானர்ஸ் பண்ணிட்டீங்க. ஸோ என்ன ஜானர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் இது வரைக்கும் அப்படின்றது ஆசைப்படுறீங்க? ஆக்ஷன், கம்ப்ளீட் ஆக்ஷன். சாணிகாயுதம்லேயே அந்த அந்த ஃப்ளேவர் இருக்குமே, அந்த இன்டென்ஸ். சாணிகாயுதம்ல இருக்கு, பட் அது வந்து ஒரு ஆக்ஷன்ங்கிறத தாண்டி ஒரு ஒரு தாயோட ஒரு வலி, அந்த ஒரு இமோஷன்ல வர ஒரு ஆக்ஷனா இருக்கும். ஓகே, as in அதுவும் ஆக்ஷன் தான், பட் நான் சொல்றது இட்ஸ் நாட் அ பிளான். ஷீ இஸ் நாட் அ ஒரு அவங்க ஒரு மர்டரர், ஐ மீன் பிளான் பண்ற ஒரு மர்டரர் கிடையாது. இல்லை, அந்த ஒரு வலியில ஷீ இஸ் கோயிங் அண்ட் டேக்கிங் ரிவெஞ்சுங்கிற மாதிரி தானே. இல்லாம அவங்க ஒரு ட்ரெயின்டான ஒரு பர்சன் கிடையாது. இல்லை, ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட ஆக்ஷன்ஸ், அவங்க பண்றது எல்லாமே ஒரு வழியில வரதா தான் இருக்கும். கம்ப்ளீட் ரிவெஞ்ச் தான், பட் ஒருவேளை ட்ரெயின் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? ஓகே ஓகே, ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன் ஃபிளிக் மாதிரி ஒன்று இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசை. சூப்பர். ஏதாவது ஒரு படம் சொல்லலாமா இந்த மாதிரி அப்படின்ட்டு? நீங்கள் அது எந்த லாங்குவேஜாக வேணாலும் இருக்கலாம், இந்த மாதிரியான ஸ்டைலில் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும்னு. நான் ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், ஷேடோஸ் ஆஃப் ஸ்ட்ரேஸ் அப்படின்ட்டு. ஒரு ஐ திங்க் அது ஒரு இந்தோனேஷியன் ஃபிலிம். ஓகே, இந்தோனேஷியனா கொரியன்? இந்தோனேஷியன். அது பயங்கரமாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு படம். அந்த மாதிரி நைஸ். ஓகே. ஸோ ரிவால்வர் ரீட்டாவை பொறுத்தவரையில் கம்ப்ளீட்டாக ஒரு அவுட் அண்ட் அவுட்டு ஒரு ஃபன் இருக்க போது, எங்களுக்கு ஒரு லாஃபர் ஜோனில் இருக்க போதுன்றது புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி என்ன ஒரு யூஎஸ்பி படத்தில் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். டார்க் காமெடி, அது புரிஞ்சிருச்சு. இதில் வந்து என்னென்னா இது ஒரு 24 hours நடக்கிற கதை, ஒரு நாளில் நடக்கிற கதை. ஓகே ஓகே. ஸோ இன்னைக்கு மத்தியானம் அமிச்சு நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 24 மணி நேரத்தில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ ஒரு படமே எடுத்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி அது ஒரு விறுவிறுன்னு போகும். ஸோ அந்த ஒரு 24 hours போது எனக்கு ஜென்ரலாகவே அந்த ஒரு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிற ஒரு இதுனா ஒரு ஃபாஸ்ட்டாக பேஸ்டாக இருக்கும்ல, அந்த ஒரு இது இருக்கும். அண்ட் இவங்க எல்லாருக்கும் நடுவில் இருக்கிற கெமிஸ்ட்ரி, இப்போ ராதிகா மேமாக இருக்கட்டும், ரீட்டாவோட கேரக்டராக இருக்கட்டும், அண்ட் ஒரு சில கேரக்டர்ஸ் பயங்கர ஃபன்னாக இருக்கும். நீங்கள் ட்ரெய்லரே பார்த்துருப்பீங்க, கிங்ஸ்லே வருது. அப்புறம் குமார்னு ஒரு கேரக்டர் சென்ட்ராயன் பண்ணியிருக்காங்க, சென்ட்ராயன் சார் பண்ணியிருக்காங்க. நான் அதை சொல்லலை, என்ன கேரக்டர்னு உங்களுக்கு புரியுது. ஸோ அந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் இருக்கு. அண்ட் கடைசி இது போகிற ஒரு இதுவே வந்து போகிற ஒரு ஃப்ளோவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எங்கே போகுதுங்கிற ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். ஓகே, சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் அப்பப்போ இருக்கும். ஸோ ஒரு பேக்கேஜ் தான். ஒரு கமர்ஷியலாகவும் இருக்கும், உங்களுக்கு காமெடியும் இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று இல்லைன்னா ரொமான்ஸ் தான். ஏன்னா 24 மணி நேரத்தில் அதுக்கு மட்டும் டைம் இல்லை. அதனால் எனக்கு பார்ட்னர் கிடையாது, அந்த மாதிரி எந்த விஷயமுமே கிடையாது. அதான். சூப்பர் சூப்பர். எனக்கு ராதிகா மேம் பற்றி நீங்கள் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் படங்களில் நிறைய படங்களில் சீனியர் ஆர்டிஸ்டோட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ராதிகா மேம் இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். ராதிகா மேம் கூட ஐடியலாக நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணது அவங்களோட ப்ரொடக்ஷனில். இது என்ன மாயம். ஓகே ஓகே, கரெக்ட். இது என்ன மாயம் அவங்க படம். ஸோ அவங்க ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் அவங்க கூட ஸ்பேஸ் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, பட் பயங்கர ஃபன். அவங்களெல்லாம் பார்க்கும்போது பயங்கர மோட்டிவேட்டிங்காக இருக்கும். பிகாஸ் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா வந்து ஒரு என்ன சொல்கிறது, எங்களுக்கெல்லாம் இருக்கிற எனர்ஜி அவங்களுக்கு இருக்கும். ஸோ டு see them come with that energy, அந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு பயங்கர மோட்டிவேட்டிங்காக இருக்கும். பா, ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளும் இந்த மாதிரி இருக்கணும்டா அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கும்ல. ஸோ அண்ட் அவங்களோட காமெடி டைமிங்காக இருக்கட்டும், அண்ட் சில சமயம் அவங்கள பார்த்தே பயங்கரமாக சிரிப்பு வந்துடும் அவங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸஸ். அண்ட் நானும் அவங்களும் எங்கள் கேரக்டர் கெமிஸ்ட்ரி, அவங்க கேரக்டரே பயங்கரமாக இருக்கும். ஓகே, அண்ட் அவங்க கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கிறதுனால அவங்க கேரக்டருக்கும் என் கேரக்டருக்கும் வர கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும். ஓகே, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, 3 பொண்ணுங்க, அம்மா மட்டும்தான். ஸோ ஒரு சில கஷ்டமான விஷயங்களே அவங்க சொல்லும்போது பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஸோ அது அவங்க கேரக்டர். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே சொல்லியிருப்பாங்களே, நீ பாரு நான் மாலை போட்டிருக்கேன். படம் நான் சொன்னேன் 24 hours நடக்கிறதுனால அவங்களுக்கு இந்த ஒரே ஒரு காஸ்டியூம் தான் படம் ஃபுல்லாகவே. எனக்காவது ஒரு 2-3 காஸ்டியூம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு காஸ்டியூம் தான். ஸோ அந்த பர்டிகுலர் எசன்ஸில் இருக்கிறதுனால வர ஒரு ஃபன் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குல்ல, அது இருக்கும். அண்ட் அவங்கெல்லாம் பார்க்கும்போது லைக் நம்ம நிறைய விஷயங்கள்
என்னெல்லாம் எங்ககிட்ட இருந்து கற்றுக்கலாம். லைக் அஃப்கோர்ஸ் நிறைய நான் லேர்ன் பண்ணியிருப்பேன் இந்த இந்த ஒரு ஃபியூ டேஸ் ஆஃப் ஷூட்டில். ஏன்னா அது அந்த சீனியர்ஸ் அப்படிங்கிற அந்த இது இருக்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் முந்தி அவங்கள ஸ்க்ரீனில் பார்த்தது இப்போ பார்க்கறது நிறைய விஷயங்கள் ரசிக்கிறோம்ல. ஸோ நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன் மேம் வந்து. ஸோ நிறைய ஒரு இன்டர்வியூ மாதிரி ஏதாவது செஷன் நடந்ததா? நீங்கள் அந்த படத்தில் இப்படி பண்ணியிருப்பீங்களே, இந்த படம் நீங்கள் எப்படி இந்த கேரக்டர் பற்றி அந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுறது? நார்மலாக ஜென்ரலாகவே நான் பேசிக்கிட்டே தான் இருப்போம் நிறைய. ஓகே. ஸோ அதுக்கு ஒரு இன்டர்வியூன்னு தனியாக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஷார்ட்டுக்கு நடுவில் அண்ட் இந்த மாதிரி படம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது, இல்லை ஜாலியாக இருக்கிறது தானே. ஸோ ஏதாவது ஷார்ட் முடிச்சுட்டு மேம்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது. அண்ட் மேம் சூப்பராக சமைப்பாங்க. ஒரு ஒரு கார்லிக் பிரெட் ஒன்று சமைச்சு எடுத்துட்டு நல்ல பட்டர்லாம் போட்டு நான் அது வந்து ஒரு தடவை கேட்டேன் மேம், இன்னொரு தடவை பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். சூப்பராக சமைப்பாங்க. அண்ட் பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணனால ஐ திங்க் நாங்கள் ஒன்றா ஸ்விம்மிங்க்கெல்லாம் போவோம். அங்கே வந்து அங்கேயும் உட்காந்து ஒரு 2 மணி நேரம் பேசிகிட்டு இருப்போம் எங்கள் இப்போ ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்கும்போது. ஓகே. ஸோ ஒரு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அவங்க கூட. சூப்பர், ஜாலியாக இருக்கும். நைஸ் நைஸ். ஏன்னா உங்களை தமிழில் டெபியூ பண்ணுறது அவங்க ப்ரொடக்ஷனில் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் வெவ்வேறு லாங்குவேஜில் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் படங்கள் எல்லாம் கண்டிப்பாக எல்லாமே பார்த்துருந்துருப்பாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு உங்களோட ஃபில்மோகிராஃபியில் ஏதாவது படத்தை பற்றி உங்கள்கிட்ட இது எப்படி பண்ண அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்காங்களா? எப்படி பண்ண அந்த மாதிரி இல்லை, பட் ஷீ இஸ் அப்ரிஷியேட்டட். மானட்டி டைமில் நிறைய பேசினாங்க. சூப்பர். ஓ அப்பவே? ஓகே. இல்லை நான் முந்திலேருந்தே டச்சில் தான் இருக்கேன் மேம். எப்போவுமே இவங்க அம்மா இவங்கெல்லாம் இந்த 80s கரெக்ட் குரூப் இருக்காங்கல்ல. ஸோ மேம்கிட்ட நான் ஃபர்ஸ்டே ஒர்க் பண்ணதுனால நான் மேம்கிட்ட முந்திலேருந்தே டச்சில் தான் இருக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. எதாவது பிடிக்கலன்னா அதையும் சொல்லுவாங்க. வெரி ஸ்ட்ரெயிட், வெரி கிரிட்டிக், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அதனால ஏதாவதுன்னா கரெக்டாக அப்படியே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிடுவாங்க. சூப்பர் சூப்பர். இந்த ட்ரெய்லரில் ஜஸ்ட் ஒரு ஃபன் மூமெண்ட். இந்த ட்ரெய்லரில் கடைசியில் ஒரு இது இருக்கும், என்ன கெட்ட வார்த்தை பேசுகிறான் அப்படின்னு இருக்கும். நீயும் திருப்பி பேசி விடு. அது ஆக்சுவலாக நாங்கள் ஃபன்னாக அங்கே பேசினது. அது டைலாகே கிடையாது, ஸ்பாட்ல நான் சொன்னது. அது சந்துரு வச்சுட்டாரு. ஸோ நான் வந்து அவங்க கிட்ட பேசுற மாதிரி கேஷுவலாக நான் சொன்னது, நான் சொன்ன மாதிரி. பட் சந்துரு வந்து சீனுக்கு செட் ஆகுதுன்னு நான் ட்ரெய்லர் பார்த்தோன்னே, சந்துரு என்ன இதை வச்சிருக்கீங்க, நல்லா இருந்துச்சு மேம் வச்சுட்டேன் அப்படின்னு. சரி ஓகே. இந்த மாதிரி தான் ஏதாவது இம்ப்ரவைஸ் பண்ணுறது, ஃபன் பண்ணுறது, ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்போம். சூப்பர் சூப்பர். எனக்கு குறிப்பாக நீங்கள் டெபியூ கிரியேட்டர்ஸோட ஒர்க் பண்ணும்போது அது இங்கே நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. நீங்கள் சீனியர் டேரக்டர்ஸோட எனக்கு பிரியதர்ஷன் சார் உங்களை அறிமுகப்படுத்தியிருந்தாலும், ஸோ சீனியர் டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணாலும் சரி, டெபியூ டேரக்டர்ஸோட படங்கள் நல்ல குவாலிட்டியான படங்கள் தான் வந்திருக்கு. பட் குறிப்பாக டெபியூ டேரக்டர்ஸோட நீங்கள் தமிழில் ஒர்க் பண்ணும்போது அது ரொம்ப நல்ல ப்ராடக்டாகவும் கன்வெர்ட் ஆயிருக்குன்றது வந்து உங்கள் ஃபிலிமோகிராஃபி பார்க்கும்போது, அது ரெமோவாக இருக்கலாம், இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள், இப்போ இது எனக்கு பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு சீனியர் டைரக்டரோட டைரக்ஷனில் ஒர்க் பண்ணுறதுக்கும் டெபியூ டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறதுக்குமான டிஃப்ரென்சஸ் பற்றி பேசலாம். எண்ட் ஆஃப் தி டே அவங்க டேரக்டர் தான். இது எனக்கு ஆக்சுவலாக இது பிடிச்ச கேள்வி இது. எனக்கு நீங்கள் அது ரியலைஸ் பண்ணி சொல்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிகாஸ் நான் நிறைய டெபியூ டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எனக்கு அது பிடிக்கும். அது நம்மளுக்கும் நல்லது, அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம். அதை நான் எப்போவுமே வந்து அவங்களுக்கு ஒரு இது அமையட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சதே கிடையாது. பிகாஸ் ஏன்னா எப்போவுமே நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, டெபியூ டைரக்டர்ஸ் கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஸோ சீனியர் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும், அவங்கள புரிஞ்சோடனே நம்ம அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது வேற ஒரு ஸ்டைல். டெபியூட்டன்ஸ் என்னன்னா, அவங்க இது வரைக்கும் ஒர்க் பண்ணாதனால அவங்களோட ஸ்டைல் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தது கிடையாது. அவங்க சொல்கிறது தான் சொல்லும்போது, நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியுமே. கரெக்டா? ஓகே. ஸோ எனக்கு அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொரு மாதிரி கன்சீவ் பண்ணுவாங்க. அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் ஒவ்வொருத்தவங்களோடதும் வேற வேற மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். இப்போ சந்துருட்ட சொன்னால், சந்துரோட ஸ்டைல் என்னன்னா, என்ன இம்ப்ரவைஸ் பண்ணாலும் ஹீ இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. இது சேர்த்துக்கலாமா, அது சேர்த்துக்கலாமான்னு கேட்டா. ஆனால் அதே நேரத்தில் இது செட் ஆகாதுன்னா கரெக்டாக செட் ஆகாதுன்னு சொல்லிடுவாங்க.
அது வந்து நம்ம இந்த பக்கம் ஆர்டிஸ்ட் இருக்கோமே அது இதுன்னெல்லாம் அந்த மாதிரி ஒரு தாட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது செட் ஆகல, உங்க கதைக்கு செட் ஆகலைன்னா நீங்க அதை சொல்லிடணும். நான் ஃபர்ஸ்டே போய் சொல்லிடுவேன், நான் வந்து எனக்கு கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணுறது பிடிக்கும், நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது பிடிக்கும், அதனால் நான் ஏதாவதுனா நான் வந்து சங்கோச்சப்படாமல் நான் வந்து கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு என்ன இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி ஸோ அவங்களுக்குலாம் சந்துருக்கு இருக்கிற அந்த கிளாரிட்டி, அதாவது இதுதான் வேணும், பட் இப்படி இருந்தாலும் இருக்கலாம், இதை சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். ஸோ அந்த கிளாரிட்டி இருக்குல்ல, மேபி சில பேருக்கு வந்து அந்த கிளாரிட்டி இருக்காதா இருக்கலாம். ஸோ சந்துருக்கு அந்த கிளாரிட்டி இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷன் இருக்கும், அவங்களோட விஷனே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் நான் எப்போவுமே டைரக்டரோட ஒரு குழந்தை அவங்களோட கதை அப்படிங்கிறது, ஏன்னா அவங்க தானே அதை எழுதுனது, யார் எழுதியிருக்காங்க, அவங்களோட ப்ராடக்ட்ல இது அவங்களுக்கு தான் இதை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் வந்து என்னதான் ரீட்டாவோட கேரக்டர் பண்ணாலும் எனக்கு முன்னாடி தெரியறது அவருக்கு தான். போர்ட்ரே பண்ண வேண்டியது என்னோட வேலை, பட் அவர் தான் அதை வந்து எப்படி இருக்கலான்னு ஒரு கேரக்டர், ஒரு ஆர்க்கு, அது ஒரு ஃபார்ம் பண்ணுறது அவங்களா தான் இருக்கும். ஸோ நான் அவங்கள நம்புவேன். ஸோ எனக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் இருக்கும் டெபியூட்டன்ஸுக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கிற டெபியூட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ ரகு தாத்தாவோட டைரக்டர் சுமன் வந்து அவர் ஆக்சுவலாக இத்தனை வருஷம் ரைட்டர், டைரக்டராக டெபியூ பண்ணாரு. சுமனுக்கு வேற ஒரு ஸ்டைல் இருக்கும். அண்ட் சந்துரு ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி படம் பண்ணியிருக்காரு, சந்துரோட ஸ்டைல் வேற. இப்போ அப்புறமா தசராங்கிற படம் பண்ணேன், அவரோடது வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எப்படி ஆர்டிஸ்ட் மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இவங்க டெபியூட்டன்ஸுக்கும் ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சீனியர்ஸ் கிட்டேருந்து மட்டும்தான் கற்றுப்போன்னு கிடையாது, டெபியூ டைரக்டர்ஸ் கிட்ட தான் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். சூப்பர். ஏன்னா இப்போ நம்ம சொல்லும்போதே அவ்வளோ படங்கள், இப்போ தசரா பெரிய லெவலில் பேசப்பட்டது, உங்கள் கேரக்டரும் படமும், ரகு தாத்தாவும் அப்படி தான். இப்போது அது போல் நீங்கள் இப்போ பெங்குவின் பண்ணேன், மிஸ் இந்தியா பண்ணேன். ஸோ வாஷியுமே டெபியூ. ஸோ ஐ திங்க் ஈஸிலி ஒரு 7 நியூ டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருப்பேன். ரீசெண்டாகவும் சொல்லிட்டு இருந்தேன் யார்கிட்டயோ தட் ஐ லவ் ஒர்க்கிங் வித் நியூ டைரக்டர்ஸ். அது ஒரு லேர்னிங். அண்ட் இப்போ பண்ணிட்டு இருக்கிற படம் பிரவீன் மிஸ்கின் சார் அவரும் டெபியூட்டன்ட். அவர் கூட நான் தானா சேர்ந்த கூட்டம்ல வந்து அவர் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அந்த டைம்ல. இப்போ வந்து அவர் படம் பண்றாரு. நைஸ். சூப்பர். ஏன்னா இப்போ நீங்கள் அடுத்த படம் பற்றி பேசினால அதான், இப்போ ஒரு படத்தில் விவேக் சார் சொல்லுவார்ல, நம்பர் பிளேட் காணான்னு கேட்பாங்க சாமி படத்தில். அதில் வந்து நம்பர் பிளேட் எடுனோடனே எடுப்பார், என்ன 3 கலரில் இருக்கணும்னு, நீங்கள் என்ன கலர் சொல்லுன்னு தெரியல, வெள்ளையில் ஒன்று, கருப்பில் ஒன்று, மஞ்சள் ஒன்று வச்சிருக்கேன்ற மாதிரி. இப்போ உங்களோட லைனப்னு எடுத்திங்கன்னா தமிழில் ஒரு படம் இருக்குது, தெலுங்குல விஜய் தேவரகொண்டாவோட ஒரு படம் அஃபிஷியலி அனௌன்ஸ்டு, மலையாளத்தில் நீங்களும் ஒரு ஆண்டனி வர்கீஸ் படம் பண்ணுறீங்க, ஆண்டனி வர்கீஸ் பெப்பே. ஸோ தமிழில் ஒன்றாச்சு, தெலுங்குல ஒன்றாச்சு, மலையாளத்தில் ஒன்றாச்சு, ஹிந்தியில் வெப்சீரிஸ் ஒன்று. அதை தவிர இன்னொரு படமும் பண்ணேன் இந்த ஜூலை அந்த டைம்ல, ஒரு சின்ன ஒரு படம் போய் பண்ணிட்டு வந்துட்டேன், முடிஞ்சு. அது அனௌன்ஸ் பண்ணாதனால தான் நான் அதை பற்றி சொல்லல. அவர் ஒரு பெரிய ஹீரோ அங்கே, பெர்ஃபார்மர். ஸோ அவரோட படம் பண்ணி முடிச்சாச்சு. சூப்பர். அதான் 2 ஹிந்தி ப்ராஜெக்ட் இருக்கு. ஸோ அதான் அது மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் ஒவ்வொன்று நீங்கள் வச்சுருக்கீங்க. ஸோ அது எல்லாத்தையும் பற்றியும் பேசிக்காக எவ்வளோ இப்போ ரிவீல் பண்ணலாமோ அதை பற்றி நீங்கள் சொன்னீங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக அந்த வெப்சீரிஸ் பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை. ஏன்னா அதோட அனௌன்ஸ்மெண்ட் டைட்டில் டீசர் அந்த அக்கான்ற நெட்ஃப்ளிக்ஸ் சீரிஸு. ஸோ நீங்கள் அவங்க ராதிகா ஆப்தே இவங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக வேற ஒன்றா, அது ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு ஜோனில் வேற மாதிரி, ஒரு கம்ப்ளீட்லி வேற ஒரு உலகம் அது. ஸோ எவ்வளோ சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஃபீமேல் தான் அந்த ரூல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது படித்தேன் நான். ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஒரு கேங்ஸ்டர் வச்சுக்கோங்களேன், வச்சுக்கலாமா? ரைட். ஓகே. ஸோ அந்த ஒரு பாஸியான, ரொம்ப ஒரு டாமினண்டான, வேற மாதிரி ஒரு மெச்சூர்டான ஒரு கேரக்டர். நீங்க நடந்து வர அந்த ஒரு ஷாட்டே எப்படி இருக்கும்ன்றது புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஜோன்ல தான் இருக்கும். அந்த டீசர் எப்படி இருந்துச்சோ, டைட்டில் ரிவீல் அப்படிதான் படமே இருக்கும், ஒரு மாதிரி இதுவா. இப்போ இது விஜய் தேவரகொண்டாவோட நீங்க பண்றது ரவிகிரண் கொல்லா. ரவிகிரண் கொல்லா அந்த படம் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது ஒரு கமர்ஷியல் அண்ட் ஒரு ரானஸும் இருக்கும், ரெண்டும் ஒரு கலந்த ஒரு இது இருக்கும். ஏன்னா அந்த ஹேஷ்டேக்லேயே லவ் ரேஜ் பிளட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே கமர்ஷியல் ரா எல்லாமே சேர்ந்தாப்புல. ஓகே. அந்த மலையாள பட தோட்டம் வந்து ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் நீங்கள் பண்ண ஃபிலிமோகிராஃபிலையுமே ஏதோ புதுசாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி கேரக்டர் நான் பண்ணது கிடையாது, எனக்கு அது புதுசு தான். ஓகே. அது அவங்க ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன் ஃபிளிக்காக தான் எடுக்கிறாங்க.
அதில் உங்களுக்கு ஆக்ஷன் இருக்கா? அது நான் சொல்ல மாட்டேன். சொல்ல மாட்டீங்களா? இல்லை நீங்கள் ஆக்ஷன் வேணும்னு கேட்டிங்களே. அதான் ஆசையாக இருக்குது, பட் அதில் பண்ணுவேனா இல்லை வேறு படத்தில் பண்ணுவேனான்னு தெரியல. இது மிஸ்கின் சார் இப்போ வந்து ஆக்சுவலாக ஒரு சூப்பரான டேரக்டர் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நடிகராக கலக்கிட்டு இருக்காரு நிறைய படங்கள்ல. டிராகன். ஸோ அவர் கூட பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அது ஆல்மோஸ்ட் ஹாஃப் முடிச்சிட்டோம். ஓகே. அதனோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அது சொல்லாமா சொல்லு எல்லாம் வரப்படத்தை பத்தி கேட்டுருக்கீங்க. எங்களுக்கு ஆர்வமா இருக்குல்ல, எல்லா லாங்குவேஜ்லயும் ஒவ்வொரு டைரக்டரா மைண்ட்ல வராங்க. இவர் வந்து என்ன சொல்லுவாரு, இப்ப ஏன் சொன்னீங்க அந்த இன்டர்வியூல அப்படின்னு கேட்பாரு. அது ஒரு ஒரு டிராமா. ஓகே, சூப்பர். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய கதைகள்ல, ஏன்னா மகாநடி முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு நிறைய பீரியட் ட்ராமாஸ், பயோபிக்ஸ் அந்த மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் நிறைய இடங்கள்ல அதை சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் அதை உடைச்சு நிறைய கமர்ஷியல் படங்கள், ஜாலியான படங்கள், இன்டென்ஸான படங்கள்ல நீங்கள் வெவ்வேறு லாங்குவேஜில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய கதைகள் அது எந்த லாங்குவேஜாக இருக்கலாம், பெரும்பாலும் என்ன ஜானஸாக இருக்குது? ஆக்சுவலாக அது டிஃபர் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரகுதாத்தா பண்ண டைமில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கப்புரம் தெலுங்குல படம் வந்துச்சு. அப்புறமா இப்போ ரீட்டா. ஸோ அது ஒரு காமெடி ஜோனில் இருக்குது. ஜென்ரலாகவே அது அப்படிதான். நான் ஒரு பயோபிக் பண்ணோன்னே எனக்கு நிறைய பயோபிக் இருந்துச்சு. இப்போ நான் சூஸ் பண்ணியிருந்தேன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் நிறைய வந்திருக்கும். ஒரு அம்மாவா நடித்த போது நிறைய அம்மாவா நடிக்கிற கேரக்டர்ஸ் வரும். ஓகே, அது ஒரு ஃபேஸ் ஒன்று இருக்கு, அதை நம்ம தான் பிரேக் பண்ணி போகணும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்த டைம்ல காமெடி. ஆனால் பட் எனக்கு என்ன சந்தோஷமான விஷயம்னா, காமெடியிலேயே எல்லாமே மூணுமே டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் காமெடியாக தான் இருந்துச்சு. இப்போ ரகுதாத்தா வந்து ஒரு ட்ராமாவா இருக்கும், ஒரு சோஷியல் மெசேஜ். ஆனால் ஒரு ரொம்ப ஒரு லைட்டா ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஸ்லோ பீரியட் ட்ராமா மாதிரி, ஒரு பீரியட் ட்ராமா. இது வந்து ஃபிக்ஷனலா இருந்துச்சு உப்புக்கப்புறம். அது ஃபிக்ஷனலான ஒரு கதை, சட்டாரிக்கல் காமெடி, கொஞ்சம் ஓவர் த போர்ட், வேற மாதிரி ஒரு டைப்பா இருந்தது. இது வந்து டார்க் ஹியூமர் ப்ராப்பர். அதுவும் டார்க் தான், பட் அது ஒரு கம்ப்ளீட்லி ஃபிக்ஷனல். அந்த மாதிரி ஒரு தனியா ஒரு உலகம் அப்படிங்கிற மாதிரி. இது இன்னும் ப்ரெசென்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது இது ஒரு சைடு. இன்னொரு பக்கம் நிறைய பெர்ஃபார்மன்சஸ் அந்த மாதிரி வருது. இப்போ நான் பண்ண அந்த ஹிந்தியில் நான் பண்ண படமாக இருந்தாலும் கம்ப்ளீட்லி அது ஒரு ட்ராமா தான். அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டானது. அந்த வெப் சீரிஸ் எடுத்தீங்கன்னா அகேன் ட்ராமா, வேற ஒரு சீரியஸ் ஜோன் வேற மாதிரி. அண்ட் ஸோ இப்போ வர ஜானர்ஸ் எல்லாமே இப்போது ஒரு பக்கம் காமெடி இருக்குது, இன்னொரு பக்கம் ட்ராமா பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஆக்ஷன் அந்த மாதிரியும் சைடில் வருது. ஸோ மாதிரி வருது. எனக்கு இதிலேருந்து ஒரு கேள்வி என்ன தோணுதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பயோபிக்கே எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா ஆஃபர்ஸ் வந்திருக்கு, மறுபடியும் பயோபிக் பண்ண வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது ஓகே. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை ரொம்ப மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்குல்ல. பயோபிக்காக இருக்கலாம், ஒரு காமெடி, இப்போ தான் ஒரு காமெடி படம் பண்ணால் அடுத்து இன்னொரு காமெடி ஸ்கிரிப்ட் உங்களுக்கு வருதுன்னு வைங்களேன், அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ மறுபடியும் காமெடியான்னு நீங்கள் யோசிப்பீங்களா, இல்லை பிடிச்சிருக்கு நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு யோசிப்பீங்களா? இல்லை, காமெடியும் பயோபிக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஜானராகவே. நான் சொல்கிறேன் என்னன்னா, இப்போ திருப்பி ஒரு காமெடி படம் வருதுன்னா அது வந்து ப்ராப்பராக ஆடியன்ஸுக்கு போய் சேரும், நல்ல கமர்ஷியலாக இருக்குது. காமெடியோட இதுவே வந்து டு பிரிங் இன் ஃபேமிலி ஆடியன்ஸ், அதுக்கு அதனோட ரீச்சே வேற. ஸோ அந்த பர்பஸ் அது சர்வ் பண்ணும். அப்புறம் இது வரைக்கும் நான் பண்ணதும் காமெடி தான், ஆனால் இதுவும் காமெடினா சரி பண்ணதை வச்சு பார்க்கும்போது இது கொஞ்சம் வெரைட்டியாக இருக்குது, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வேற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் நீங்கள் பயோபிக் விஷயத்தில் எடுத்தீங்கன்னா, பயோபிக்னா என்னோட மைண்டில் அட்லீஸ்ட் ஃபார் த நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ் அடுத்து நான் எப்போ பயோபிக் பண்ண போகிறேன்னு தெரில. ஆனால் அடுத்து ஒரு காலகட்டம் வரைக்கும் கீர்த்தினா சாவித்ரி அம்மா அப்படிங்கிறது ஞாபகம் வருது, அது மட்டும் போதாதா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எனக்கு நல்ல நல்ல பர்சனாலிட்டிஸோடது வந்தது பயோபிக். ஆனால் மெயின் திங் வந்து எப்பவுமே இது ஒர்க் அவுட் ஆகணும்னு கிடையாது. எனக்கு நல்லபடியாக ஒரு தடவை இட்ஸ் ஒர்க்ட் அவுட் இன் ஃபேவர் ஆஃப் எவ்ரி ஒன், நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் அதுவே நான் ரொம்ப பயந்து தான் பண்ணேன் நான். அண்ட் ஒரு பயோபிக் பண்ணும்போது நம்ம மைண்டில் போகிற விஷயமே வேற, அது வந்து ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஜேர்னி. ஸோ அதை நான் திருப்பி எடுத்து பண்ணணும்னா அவ்வளோ இதுவாக இருக்கணும், அவ்வளோ கனெக்ட் ஆகணும். அண்ட் எனக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்கும், ஆல்ரெடி இன்னொருத்தங்களா பார்த்தாச்சு, திருப்பி இன்னொருத்தங்களா பார்க்குறது வந்து முடியுமா, அது ஈஸியான விஷயமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மேபி ஆஃப்டர் வெரி லாங் டைம் பண்ணுவேனே தவிர
இந்த நெக்ஸ்ட் ஃபியூ இதில் நான் பண்ணுவேன் எனக்கு தெரியல. ஓகே டன். நான் ஏன் இதை கேட்டேன்னா துல்கர் அவரை சமீபமாக அந்த காந்தாக்காக நான் இன்டர்வியூ பண்ணேன். ஸோ அப்போ அவர் சொன்னது என்னன்னா, துல்கர்னால எனக்கே வந்து நான் ஒரு ரெட்ரோ ஸ்டார்னு ஒரு ஃபீல் வந்துருச்சு. எனக்கு பீரியட் படங்கள்லாம் நிறைய இப்போ குரூப்ல இருந்து ஆரம்பிச்சு மகாநடி, இப்போ காந்தா, நிறைய பீரியட் படங்கள்லாம் வந்து லக்கி பாஸ்கர் நிறைய பீரியட் அந்த ஆஃபர்ஸ் வரும். மேபி அந்த ஜோன்ல நம்ம கரெக்டா ஃபிட் பண்ணறதுனால இருக்கலாம். சாரி அதுதான். ஆனா பீரியட் படம் யோசிச்சா அது பீரியட் படம், ஆனால் அந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நானும் அதை மறுபடியும் பண்ணிட்டே இருக்கேன்றாரா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணிருக்கா அப்படின்றது? இப்போ பீரியட் பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறதுல நிறைய பீரியடும் இருக்கு. அது நம்மளை விட்டு போக மாட்டேங்குது நம்ம விட்டாலும். பட் பீரியட்னா நிறைய இருக்கே. இப்போ பீரியட்ல பண்ணும்போது நம்ம காமெடியும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால அதுல ஒரு வெரைட்டின்னு இருக்கு. பீரியட்னா அது ஒரு தனி கேட்டகரின்னு மட்டும் வரல. காலகட்டம் தான், டைம் தான் அது பீரியட். அதுக்குள்ள ஜானர்ஸ், அதுக்குள்ள டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் இருக்குல்ல. அதனால இட் கேன் சேஞ்ச். பட் நான் சொல்லும்போது காமெடி நம்ம திரும்பி பண்ணலாம், ட்ராமா திருப்பி பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். எனக்கு பயோபிக்கும் போது ஒரு பெரிய ஜானர் ஆயிடுது. ஓகே, அது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுதுன்னு சொல்றேன். ஏன்னா இப்போ நம்ம இன்டர்வியூவில் வந்து நீங்கள் குறிப்பாக அந்த தோசை பற்றி பேசினது வந்து பயங்கர வைரல். அது நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஃபேவரட் ஃபுட் இட்லி ஆர் தோசை? தோசை. தோசை ஆர் பரோட்டா? தோசை. தோசை ஆர் பாஸ்தா? தோசை. தோசை ஆர் புட்டு? தோசை. தோசை ஆர் பிரியாணி? தோசை. மாவு கம்பெனிலாம் உங்களை பிராண்ட் அம்பாசிடராக கூப்பிடுவாங்க. நானா அவ்வளோ தோசை பிரியா? தோசை ரொம்ப பிடிக்கும். ஆமாம், தோசை அதுதான் என்னோட எனக்கு தெரிஞ்சு கோ டு ஃபுட். அதுதான். அது நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்ல இருந்து அந்த ஆடியோ வந்து அங்கே ஒரு புது வெரைட்டி ஆஃப் தோசை ஒன்று கிரியேட் பண்ணாங்கன்னா உங்களோட வாய்ஸ் தான் வந்து அது காப்பிரைட்டே இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். அது அப்புறமா இன்னொருத்தர் அந்த யஷ்ராஜ் முகாட்டி, அவர் வந்து அந்த பாட்டு பண்ணாரு, அதுவும் பயங்கர இது ஆயிடுச்சு. கரெக்ட். ஸோ நான் நினச்சேன் நான் ஒரு சாதாரண ஒரு தோசை விஷயத்த சொன்னேன். பட் ஆனால் பயங்கர ஹாப்பி. பயங்கர ஹாப்பி. சூப்பர் சூப்பர். அதாவது குறிப்பாக தமிழில் சவுத் இந்தியாவில் தோசைக்கான ஒரு பிராண்ட் அம்பாசிடராக நீங்கள் தான் இருக்கீங்க. ஸோ பிராண்ட் அம்பாசிடர்னால நான் இதையும் கனெக்ட் பண்ணுறேன். என்னென்னா கிரிக்கெட், இப்போ நீங்கள் வந்து கேரளா உமன்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு வந்து பிராண்ட் அம்பாசிடராக இருக்கீங்க. ஸோ அது போக கேரளா கிரிக்கெட் லீகோட இதுலேயும் வந்து ஒரு டீமுக்கு வந்து நீங்கள் அசோசியேட் பண்ணியிருக்கீங்க கோ ஓனரா அப்படின்றது ட்ரிவாண்ட்ரம் ராயல் கிங்ஸ். ஸோ இப்போ உமன்ஸ் டீம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கிரிக்கெட்டோட அசோசியேட் பண்ணனால இந்த கேள்வி உங்களுக்கு எப்படி இருக்கு? அவங்களோட சக்ஸஸ் இவ்வளோ வருஷம் கடந்து இப்போ இந்தியா வேர்ல்ட் கப் வின் பண்ணியிருக்காங்க அந்த டீம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஓகே. அதில் ஒருத்தங்க வந்து ரீசெண்டாக வந்து கிரிக்கெட் வந்து எப்போவுமே இருந்திருக்கு. அண்ட் நான் வந்து 11th 12th படிக்கிற டைமில் தான் என் ஸ்கூலில் வந்து கிரிக்கெட் வந்து விமெனுக்குன்னு லான்ச் பண்ணாங்க. நான் கேந்திரிய வித்யாலயாவில் படித்தேன். ஸோ எங்களுக்கு ஒரு கேவி ரீஜனல்ஸ் மேட்ச் மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நான் ட்ரிவாண்டத்தில் படித்தேன். எனக்கு மேட்ச் நடந்தது வந்து காரைக்குடியோட, அப்புறமா மதுரை காரைக்குடி நாங்கள் இது பண்ணோம், ப்ளே பண்ணோம், நாங்கள் ஜெயிச்சோம். நீங்கள் விளையாண்டீங்களா டீம்ல? நான் ஓப்பனிங் பேட்டர். அப்படியா? ஸோ நான் ஓரளவுக்கு விளையாடுவேன். நான் அப்படின்னா நாட் லைக் அ ப்ரொஃபஷனல், பட் ஐ நோ எல்லா ரூல்ஸ் தெரியும், விளையாடுவேன். ஸோ எனக்கு பிடிக்கும். ஓகே. ஸோ அந்த டைம்லேருந்து நான் கிரிக்கெட்டை நான் அந்த டைம்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஃபுல்லாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ எப்போவுமே தோணிருக்கிற விஷயம் வந்து விமெனுக்கு பெருசாக இருக்கணுமே அப்படிங்கிறது ஒன்று தோண்டிகிட்டே இருந்துச்சு. இந்த தடவை இந்த வேர்ல்ட் கப் இட்ஸ் அ ஹியூஜ் டீல், பெரிய ஒரு டீல். ஸோ நான் ஆக்சுவலாக இன்வெஸ்ட் பண்ணதே, நான் பொதுவாக நான் இன்வெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே எனக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டாக, எனக்கு கனெக்ட் ஆகிற ஒரு இடமா தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கிரிக்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணது நானும் பிரியன் சாரும். ஸோ அது ஒரு பெரிய ஒரு சேஞ்சாக இருந்தது எனக்கு டு அண்டர்ஸ்டாண்ட். அண்ட் அங்கே வந்து கேரளா கிரிக்கெட் அசோசியேஷன் அவங்க வந்து நான் வந்து அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஐம் ஆல்சோ குட்வில் அம்பாசிடர் ஃபார் கேசிஏ விமென்ஸ் கிரிக்கெட். ஸோ அவங்கள நிறைய பிளேயர்ஸை மீட் பண்ணியிருக்கேன். அவங்களோட இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸ் எல்லாமே கேட்குறது ரொம்ப இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். அண்ட் ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த மென்னோட லெவல் அளவுக்கு நம்ம வந்ததில்லை இல்லையா விமனோட கிரிக்கெட்டு. அது வந்து இந்த தடவை இவங்க ஜெயிச்சு அதை பயங்கரமாக அது ஒரு ஸ்டெப் அஹெட் ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. அண்ட் இந்த தடவை நான் வந்து ஃபைனல்ஸ் பார்க்கும்போது வியூஸ் பார்த்தபோது இட்ஸ் யூஸ்வலாக அந்த வியூஸ் விமனோட கிரிக்கெட்டுக்கு பார்க்கும்போதே ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த தடவை அந்த ஃபைனல்ஸோட வியூஸ் பார்த்தபோது சம் ஏதோ
க்ரோர்ஸ் ஆஃப் வியூஸ் இருந்துச்சு. அதாவது ஒரு மென்ஸ் கிரிக்கெட்டுக்கு பார்க்குற மாதிரியே அது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தட் இட் இஸ் கான் டு தட் லெவல் அப்படின்னு. அண்ட் அதே மாதிரி ஜெமிமா பேசினாங்க, அவங்க பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது. வேர் ஷி செட், அதாவது எல்லாரும் இப்போ எங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, எங்களை கொண்டாடுறாங்க, பட் இது ஆரம்பிச்ச ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, இன்னைக்கு நம்ம வந்து விளையாடுறோம், நம்மலாம் எதிர்பார்க்குறோம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இது வச்ச அந்த கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, அந்த விமன், அவங்க எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு நாளைக்கு கேஷுவலாக ஆரம்பிச்சது அண்ட் அவங்க விளையாடினது அண்ட் அவங்களால தான் இன்னைக்கு இவங்களால இதெல்லாம் பண்ண முடியுது. ஸோ அதே மாதிரி நாங்களும் எங்களோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு நல்லதே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ப்ராமிஸ் பண்ணி பேசினாங்க. அது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, ஒருத்தங்க ஆரம்பிச்சதுனால தானே இன்னைக்கு வந்து அங்கே நிற்குது. ஸோ இந்த தருணத்தில் நம்ம அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண அந்த பிளேயர்ஸை பற்றியும் நினச்சி பார்க்கணும், விச் இஸ் அ பிக் டீல். ஸோ ஐ திங்க் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு லெவலில் இப்படி ஒரு ஜெயிச்சதுனால நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் வந்திருக்கு. இன்னும் மேலும் மேலும் பயங்கரமாக வளரணும்னு ஆசையாக இருக்குது கிரிக்கெட். நைஸ். ஏன்னா நீங்கள் கிரிக்கெட் ஆடுவீங்கன்றது புது தகவலாக இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு பயோபிக் பண்ணிங்கன்னா இவங்களோட ஏதாவது ஒரு கதை உங்களுக்கு இப்போ ஹர்மன் பிரீத்தோ, ஸ்மிருதி மந்தனா, ஜெமிமா இவங்களோட ஒரு ஸ்டோரி பண்ணாங்கன்னா அதில் உங்களை பார்க்கணுன்றது பர்சனலாக நான் ஆசைப்பட்றேன். அப்படி ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனோட பயோபிக்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா இட் வில் பி தேங்க்யூ. ஸோ ரிவால்வர் ரீட்டா November 28 நாங்கள் பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறதுக்காக காத்திருக்கோம். எஸ், அது போக முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் அடுத்தடுத்து உங்களோட லைனப்ஸ்ன்றது பயங்கர சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். கீப் என்டர்டைனிங், கீப் இன்ஸ்பைரிங். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ. தங்கமயில் வழங்கும் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 4000 முதல் 6000 ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி. இச்சலுகை November 30 வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.